வணக்கம். அதான் அன்னைக்கு ஆடியோ லான்ச்ல வந்து ஃபேன்ஸ் எல்லாரையுமே மீட் பண்ணோம். பட் ப்ரெஸ் எல்லாரையும் பார்த்து பேசணும்னு ஆசைப்பட்டேன். நம்ம தனஞ்சயன் சார் சொன்ன மாதிரி அதுக்கு தான் நான் பேசிக்காக இன்னைக்கு வந்தேன். நிறைய பேர் கேட்டாங்க போட்டிருக்கேன், சிம்பு சார் வரமாட்டாரான்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு நான் தான் வந்திருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ரொம்ப சந்தோஷம். அண்ட் அன்னைக்கு நான் யார் பேரையாவது மறந்துருந்தேன்னா சொல்லணும்னு நினச்சேன். மெயினாக கௌதம் மேனன் டைரக்டர், அவர் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு VTK 2லாம் பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா அவர் எல்லா படத்துலையும் இப்போ கௌதம் மேனன் சார் இருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு பிஸி ஆயிட்டாரு. அண்ட் இந்த படம் வந்ததுன்னா கண்டிப்பாக அது இன்னும் அதிகமாக தான் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுவாகவே அவர் டைரக்ஷன் பண்ணும்போது ஒரு நடிகர்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது சில டைரக்டர்ஸ் தான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணி காட்டுவாங்க. ஸோ அதில் வந்து ஒரு டைரக்டர் கௌதம் மேனன் ஸோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார். ஸோ இந்த படத்தில் அவரோட நடித்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் இவர் மதுன்னு சொல்லிட்டு அவர் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அவர் பேசினதை. நம்ம வந்து சினிமாவில் வந்து எனக்குலாம் வந்து அட்லீஸ்ட் யாராவது சொல்லி கொடுக்கறதுக்காக யாராவது இருந்தாங்க. பட் அவருடைய என்டையர் அவர் கூட நான் நிறைய நாள் நடிக்கும்போது பழகினதுல வந்து நடிப்புக்காகவே தன்னை வந்து தயார்படுத்திக்கிட்ட ஒருத்தர்னா அது வந்து மது தான். ஸோ உண்மையிலேயே அவருக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப். அவருடைய திறமை வந்து கண்டிப்பாக அவரை வந்து இல்லை மேலும் மேலும் ஒரு இடத்துக்கு கூட்டு போவோம். அதுக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் இன்னைக்கு அவர் இங்கே பண்ணது. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு திறமை இருந்ததுன்னா அவங்களுக்கு நீங்கள் ஒரு இடம் கொடுத்து கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, அவங்க அதை கிரியேட் பண்ணிப்பாங்க. அதுதான் அவர் இன்னைக்கு அதை பண்ணார். ஸோ கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, ஹிந்தி எல்லா லாங்குவேஜ்லையும் அவருக்கு சூப்பராக கலக்குவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் தமிழ் சினிமா டைரக்டர்ஸ்க்கும் நான் சொல்கிறேன், ஒரு நல்ல ஆக்டர் இருக்கார், அவரை பயன்படுத்திக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு. தேங்க்யூ. அண்ட் மனுஷபுத்திரன் சார், வெரி ஹாப்பி சார் நீங்கள் இந்த படத்தில் நடித்தது. உங்கள் கூட நடிக்கும்போது எனக்கு என்னன்னா அவர் பார்க்கும்போது அவர் ஃபர்ஸ்ட் டைம் நடிக்கிறாரு. ஸோ அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தார், ஒரு டென்ஷன்லேயே இருந்தார். நான் சொன்னேன் சார் அதெல்லாம் விட்டுருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு எப்போ எப்பயும் பேசுகிற மாதிரியே பேசுங்க, அவங்க கேப்சர் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொன்னேன். அண்ட் என்னோட கேமராமேன் ஃபரூக் பாஷா, அவர் பேர்லேயே ஒரு ஃபயர் இருக்கும் அவருக்கு. பாஷா மாதிரி தான் வேலை செஞ்சுருக்காரு இந்த படத்துக்கு. ஒரு ஷார்ட்டும் சரி எல்லாருமே இந்த ட்ரெய்லரில் பார்த்துட்டு எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஜென்ரலாக இந்த ட்ரெய்லருக்குன்னு சொல்லி ஒரு நல்ல நல்ல ஷார்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க ஒரு சில படத்தில். இந்த படத்தில் அவர் எல்லா ஷார்ட்டுமே அவர் அப்படி தான் எடுத்திருக்காரு. ஸோ அதுக்கு வாழ்த்துக்கள் சார். அண்ட் டைலாக் ரைட்டர், அவர் படத்துலையும் நடிச்சிருக்காரு வேறு. ஸோ அவரும் வந்து கூடிய சீக்கிரத்தில் ஒரு நடிகனாக வருவார். அந்த ரோலில் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. டைலாக்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. தேங்க்யூ ஸோ மச் சார். அண்ட் கிருஷ்ணா டைரக்டர் பற்றி நான் அன்றைக்கே சொன்னேன் நான். பட் என்னன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறையா வெளியில் வரும்போது நிறைய பேர் கேட்டு சொல்கிறாங்க, இந்த படத்தில் வந்து சிம்பு சார் ரோல் ஜாஸ்தி பண்ணிட்டாங்க, கௌதம் சார் ரோல் கம்மி பண்ணிட்டாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இந்த படத்தில் எல்லாருக்கும் அவங்களுடைய ரோலுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து கிருஷ்ணா ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. நான் வந்து லாஸ்ட்டாக வந்து விக்ரம் படத்தில் தான் நான் பார்த்தேன். நான் அவ்வளோ ஆக்டர்ஸை வந்து ஒரு படத்தில் வந்து கரெக்டாக எல்லாருக்குமே அந்த ஸ்கோப்பு கொடுத்து அந்த ஸ்பேஸ் கொடுத்து வந்த ஒரு படமாக, அந்த மாதிரி வந்து உண்மையிலே கிருஷ்ணா வந்து இந்த படத்தில் எல்லா ஆக்டர்ஸ்க்குமே சரி ஒருத்தர் விடாமல் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும். ஈவன் பிஸ்டல்ன்ற ஒரு கேரக்டரில் நம்ம நண்பர் நடிச்சிருக்காரு. அது கூட பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் அது படத்தில். ஸோ அந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். நான் கிருஷ்ணா கூப்பிட்டு எப்பவுமே ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லிகிட்டே இருப்பேன். பிரதர் கௌதம்க்கு வந்து ஏதாவது இது கொடுங்க, அது அவருக்கு ஏதாவது ஷார்ட் வைங்க, இல்லை இவருக்கு இது வைங்க. இவர் என்னை கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணிகிட்டே இருப்பார், இல்லைல்ல நீங்கள் பயப்படாதீங்க எல்லாருக்கும் வந்து ஈக்குவலாக இருக்குன்னு. அதை நான் படம் பார்க்குற வரைக்கும், ஏன்னா ஷூட்டிங் பண்ணுற வரைக்கும் எனக்கு அது தெரியல. நாளைக்கு அதுவும் தப்பாக வந்துடக்கூடாது. ஒரு படம் ரிலீஸ்க்கு முன்னாடி என்ன வேணால் பேசிக்கலாம், பட் ரிலீஸ்க்கு அப்புறம் அது வரக்கூடாது. ஸோ அதை நான் கேட்டுகிட்டே இருந்தேன். பட் படம் பார்க்கும்போது அவர் அதை ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. ஸோ அவருடைய பொட்டென்ஷியலுக்கு கிருஷ்ணாவுக்கு வந்து இந்த படம் வந்து அவர் மேலும் மேலும் ஒரு உயரத்துக்கு கொண்டு போகணும்னு நம்புகிறேன். தேங்க்யூ கிருஷ்ணா, ஆல் தி வெரி பெஸ்ட் ஃபார் திஸ். அண்ட் சைஷா, அவங்க வந்து அவங்களுடைய டான்ஸை வந்து நான் சொல்லவே தேவையில்லை, ஒரு ஃபென்டாஸ்டிக் டான்ஸர். ஸோ அவங்களோட டான்ஸ் எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த படத்தில் வந்து அவங்க வந்து
எங்களுக்காக இந்த சாங் வந்து பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ஸோ மச், ரியலி மீன்ஸ் அ லாட். அண்ட் ஃபென்டாஸ்டிக்காக பண்ணியிருக்கீங்க.